22 கேரட் தங்கம் விலை 1 கிராம் 5553 ரூபாய். 8 கிராம் 44,424 ரூபாய். 10 கிராம் 55,530 ரூபாய். 100 கிராம் 5,55,300 ரூபாய். 24 கேரட் தங்கம் விலை 1 கிராம் 6,062 ரூபாய். 8 கிராம் 48,496 ரூபாய். 10 கிராம் 60,620 ரூபாய். 100 கிராம் 6,06,700 ரூபாய். வெள்ளி விலை 1 கிராம் 76 ரூபாய் 60 பைசா. 8 கிராம் 612 ரூபாய் 80 பைசா. 10 கிராம் 766 ரூபாய். 100 கிராம் 7,660 ரூபாய். லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.